ஹாய் கைஸ், இன்னைக்கு எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் டூர் போக போகிறோம். நாங்கள் இங்கே பூந்து இப்படி வெளியே வர போகிறோம். அது பார்த்துடலாம். இது கேட்டாங்க அவங்க புது ஃப்ரிட்ஜை கேட்டாங்க. இது ஏன் நாங்கள் மாற்றுறோம் நாங்கள் சொல்லணும் இல்லை. இது எங்களால் போக முடியல. எங்கே போக முடியல? டூர் பெருசாக இருந்தால் போய் வரலாம். இதில் போக முடியாது. இது வேறு டோர் வேறு உடஞ்சி போச்சா, யார் வேணால் உள்ளே ஓடி வந்துருவாங்க. இது வந்து டோர் உடஞ்சி போச்சு. இது வந்து மாற்றவும் முடியல, ஏன்னா பாடியிலே உடஞ்சி போச்சு. ரெண்டாவது வந்து இங்கே நான் மீன் வைப்பேன். முக்கியமானது விட்டீங்களே. என்னது? சிக்கன். அதுதான் இதோ இங்கே சிக்கன் வைப்போமா, இங்கே பக்கத்துலேயே பால் வைப்போம். இது வெஜ்ஜு, இது நான்வெஜ்ஜு, இது வெஜ்ஜு, இது நான்வெஜ். இது மாதிரி வச்சிருக்கு சொல்ல கலந்து போச்சு. டெய்லி சண்டை. என்னன்னு பார்த்தா இந்த பூ வந்து நான் எடுத்து இங்கே வச்சுட்டு போயிடுவேன். ஏதோ தவறத்தெல்லாம் இங்கே வச்சு ஐயோ சாமி, ஐயோ இந்த பாண்டவன்லாம் நினச்சா என்ன ஆகுறது. பூ இந்த பூ எடுத்து அவருக்கு மேலே போடணும் அப்படின்னு ஒரே சண்டை. சொல்லி தொலைய. பாதி தான் சொன்னேன், மிச்சம் உண்மையா சொல்லவே இல்ல. சொல்லு. கொரோனா டைம்ல என்ன பண்ணீங்க நீங்க? கொரோனா டைம்ல 10 நாள் என்ன பண்ணீங்க? 10 நாள் கடை இல்லைங்க. நான் என்ன பண்றது? 10 நாள் இல்ல, சண்டே மட்டும் தான். எதுவும் ஒரு நாள் தான் தரப்பாங்க. ஒரு வாரத்துக்கு தேவையான நான் இது உள்ள டம்ப் பண்ணிடுவேன். இது அதுவே எவ்வளவு பெரிய வீடு, அது உள்ள போய் டம்ப் பண்ணுவேன். ஐயோ வீடே நாரி போச்சு. அது வேற வழி இல்ல, அந்த மாதிரி பண்ணோம். வீடு நாரி போறது முக்கியமா, கொக்கோ பசியா இருக்குது முக்கியமா. இதுல பாத்தீங்கன்னா நான் கொஞ்சம் தான் வச்சிருக்கேன், அப்படியே ஐஸ் ஃபார்ம் ஆயிடுது. மெயின் ரீசன் கரண்ட் பில் அதிகமா வருது. அந்த டோர் இல்லாதனால கரண்ட் பில் அதிகமாகுது. இந்த ஸ்மெல்லாம் அப்படியே இங்க பரவிடுது. அதனால தான் சரி இதை நாங்க ஏமாந்துட்டோம். அந்த இதுவா டீஃப்ராஸ்ட் ஆகி பின்பக்கம் போகுமே, அங்க தண்ணி வேற வந்துருது. சரி, அதனால நல்ல ஃப்ரிட்ஜ்னு நல்லா நாங்க வேற பிராண்ட் வாங்கலாம்னு போனோம்டா. இது சூப்பர் பிராண்ட், 10 வருஷம் வாரண்டி உங்களுக்கு அப்படின்னு சொல்லி எங்களை ஏமாத்தி. அவன் சொன்னா பாரு 10 வருஷம் 10+10 வருஷம் வாரண்டி. அது இது நம்பி தான்டா ஏமாந்தோம். நல்லதாக இருந்தது ஃப்ரிட்ஜு. பட் இப்போ நமக்கு கெப்பாசிட்டி பத்தலை. அதனால தான் இப்போ கொஞ்சம் லிட்டர்ஸ் அதிகமாக இருக்கிற கெப்பாசிட்டி புது ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கோம். இது குட்டி போட்டிருக்கு. அது கொஞ்சம் தான் பொருள் 200 என்னமோ, அது 293. நல்ல தலையை தடவிட்டான். அன்பாக்சிங் பண்ணி பிரித்து மேஞ்சிடலாம். பிரிக்கிறதுக்கு நான் இருக்கிறேன், மேயறதுக்கு இவங்க இருக்காங்க. இப்போ வருவாங்க, இன்னும் 2 சயின்டிஸ்ட்டுங்க வருவாங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில். வந்து எல்லாத்தையும் பார்த்து எல்லாத்தையும் மூந்து பார்த்து எது சூப்பராக வீடு செய்யலாம்ப்பா. ஆமாம், எவ்வளோ ஹைட்டு இனாகிரேஷன். நான் தான் பண்ணேன். ஃப்ரிட்ஜ் தானே பின்ன இங்கே தானே. நீ கைத்துட்டு மொக்க குத்தா மொக்கையா தானே இருக்கும். நான் கொடுக்கல, எடுத்துன்னு வந்து அதே தான் நான் கொடுத்தது. ஷார்ப்பா இருக்கு பாரு. இல்ல மங்களகரமா இருக்கீங்க. என்ன விஷயத்தை இது பண்றதுனாலயா? நான் என்ன மங்களகரமா? ஆடி அமாவாசை மங்களகரம். இது ஆடி மாசம், அதனால மஞ்சள்ல இருக்கேன். ஒருத்தவங்க ஸ்கேன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு எவ்வளோ நாள் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்டா. இது ஞாயிற்றுக்கிழமை பார்த்தோம், எங்களுக்கு நாளைக்கே வேணும். சரி சார் அனுப்பிச்சிடுறோம். சரி காலையில் ஃபோன் பண்ணி சார் நாளைக்கு வரணும். இல்லை நாங்கள் சாயந்தரம் இப்போ வேணும். நாங்கள் பாண்டிச்சேரி கிளம்புறோம். பாண்டிச்சேரி கிளம்புறோம், எங்களுக்கு இப்பயே வரணும்னு. வந்து 15 நாள் ஆகுதுங்க. இதுதாங்க அன்பா. யாரால வந்து சொல்றீங்க நம்மள சொல்றாரு. எவ்வளோ டைம் இருந்தது அதுக்கப்புறம். எப்படி ஓபன் பண்றது? சாய் நான் பாத்துக்கிறேன். சாய் என்னடா இது? இன்னும் கொஞ்சம் சாய்க்கணும். வந்துடுச்சு. இங்க பாரு. ஏய் தள்ளுறி, கீழே விட போற. மாமா எவ்வளோ பெரிய வீடு மாமா உனக்கு. இங்க பாரு எவ்வளோ பெரிய வீடு. ஓடு உள்ள போடு. வீடு பாரு. நான் போறேன். கொக்கோ ஓடியா. ஜாலி.
Black color. இல்ல மிரர் மாதிரி இருக்கும். அது சைடுடா. சைடா? சைடு இது. இதே ஃப்ரிட்ஜ் நினைச்சீங்க நீ. அட பாவி. அதான் திருப்பிட்டான்னு கேட்டுக்கிறேன். ஐயோ கண்ணாடியே தேவையில்லடா. செம்மையா இருக்கு. நம்ம தான் பார்த்து தானே வாங்கணும். இந்த டேப் பாரு, அந்த கம்மு மார்க் ஒட்டாது. அன்பாக்சிங். இது வரைக்கும் யூஸ் பண்ணுவேன். அடிச்சு இல்லடா, நல்லா ஒட்டுதுடா. எந்த ஒரு பிரிண்ட்டுமே இல்ல பாரு அதுல. அப்படி தடையமே இல்லையா? தடையமே இல்ல. அப்படியே வாயை ஒட்டிக்கோ. வாய் ஒட்டு. தடையமே இல்லைன்னா கொலையா பண்ண போற நீ. கரெக்டா? அப்பா அம்மா தரக்கட்டும், 2 பேரும் தரங்க. செக் தர போ நேரம் உனக்கு. இப்ப பாரு என்ன பண்றாங்க பாத்துக்கோ. சாய்ராம். மஞ்சா குங்குமம் எங்க வைக்கலாம் நீயே சொல்லு, திட்டாத அப்புறமா. மாலை இரு அங்கெல்லாம் வேணாம், இங்க வச்சுக்கோ. ஃப்ரிட்ஜில் வச்சுன்னு வச்சுக்கலாம். ரெண்டும் ஒண்ணுதான். ஐயோ வைக்க சொல்லியா ஐயோன்ட்டான். நல்ல வார்த்தை பேசுறீங்களா? வாயில நல்ல வார்த்தை வருதா? இந்த மாதிரி வார்த்தை வந்ததுனால தான் இது வந்திருக்கு. பார்த்தலங்க. ஓபின் மேல நீ கீழயா? ரெடி 1 2 கோவர் 1 2 3 சொன்னா 1 2 3. இதை அந்த ஓப்பன் பண்ணி நாங்க பாக்குறதுக்கு நீங்க பாக்குறீங்களோ இல்லையோ, நாங்க பாக்குறதுக்கு இவ்வளவு நாள் ஆயிடுச்சு. 15 நாள் ஆயிடுச்சு. லேட்டா வரமா ஆபீஸ் இதாலதான் லேட் ஆச்சு. என் லீவ் கச்சதானே வேலை பார்க்குற மாதிரி என்னை வந்து கேட்டு ஃபர்ஸ்ட் சாக்லேட்ஸ் ஸ்வீட் சரியா? அதெல்லாம் புளிப்பு. எது புளிப்பு? இது 3 புளிப்பு. இது நல்லா இனிப்பா இருக்கு. சரி போலாம். ஸ்வீட் வச்சுட்டோமா? அடுத்து பூ வைக்கணும். அடுத்து சாமிக்கு பூ, அப்புறம் தேங்காய் பழம். அது அப்படியே பூஜை பண்ணிருங்க. தேங்காய் பழம் வச்சிரு, கற்பூரம் கப்பிச்சு மூடிடலாம். அதை ஏன்டா திறந்து வச்சு காமிச்சு மானத்தை வாங்குறீங்க? அதை மூடுங்க. நாங்க ஃப்ரிட்ஜ் எப்படிலாம் வச்சிருப்போன்றதுக்கு இது ஒரு உதாரணம். எப்படிலாம் வைக்க கூடாது. ஃப்ரிட்ஜ் எப்படிலாம் வைக்க கூடாதுன்றதுக்கு நாங்க ஒரு உதாரணம் பாத்துக்கோங்க. பாருங்க, வீட்ல ஒரு சோம்பேறி இருக்கலாம், 4 பேர் 3 பேர் சோம்பேறியா இருந்தா இல்லடா, முக்கியமானது விட்டுமேடா. பால் காசணும். ஃபர்ஸ்ட் பால் தான்டா வைக்கணும். அது அபி ஓடி அபி இரு. அபி உனக்கு பா சர்ப்ரைஸ். இரு சர்ப்ரைஸ் அபி இரு. சர்ப்ரைஸ். வாவ். கண்ணாடி தான், பிளாக் டிண்டட் கண்ணாடி. சூப்பரா இருக்குப்பா. ஆள் உயர கண்ணாடி வேணும், ஆள் உயர கண்ணாடி வேணும். ஜூஸ் வாங்கிட்டு வந்து வைப்பா. வாங்கிட்டு வர போறோம். ஐஸ்கிரீம் 2000 ரூபாய்க்கு வாங்கிருக்குது. வாங்கிட்டியா? கரெக்ட் டைமிங்க்கு தான் வந்துருக்கு. நம்ம அடுக்கிறதுல பிஸியா இருக்காங்க. இதுல என்னென்ன தேவையோ அதெல்லாம் எடுத்து இப்போ அதில் நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நிறைய பொருள் வாங்கி வந்திருக்கான். அதெல்லாம் வச்சு நம்ம டூர் போகலாம். ஃப்ரிட்ஜ் டூரு போலாமா? ஐயோ ஃபர்ஸ்ட் யாரு இருக்கிறாங்க? கலர் கலரா மொகு ஆசை ஒரு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்குவீங்க, அதுல ஃபுல்லா வாங்கி வைக்கலான்னு. நம்ம அதோட ஒரு ஃப்ரிட்ஜ் வச்சுட்டு இது எவ்வளவு நாளைக்கு? இதெல்லாம் எவ்வளவு நாளைக்கு? இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து இந்த ரேக் காலி ஆயிடும், இந்த ரேக் காலி ஆயிடும், கீழே ரேக் காலி ஆயிடும். இந்த வீடியோ பார்த்தாலே வந்துருவானுங்களே. ஜெர்மன்ல இருந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்திருந்தாங்க பாக்குறதுக்கு. அவங்க எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. இது இவ்வளவுதான் இருக்கு. இதுல இது மாதிரி நிறைய இருந்தது. எங்க என்ன பண்ணீங்க? 2 சாப்பிட்டேன். சாப்பிடவே இல்லை. நீ சாப்பிடவே இல்லை. கதெல்லாம் விடாத. நீயா சாப்பிடாம இருந்திருப்ப. ஆத்தா ஏலகிரி டூர் போயிட்டு வரதுக்குள்ள இவ்வளவு கரைஞ்சி இருக்குது. நான் உண்மையிலே 2 தான் சாப்பிட்டேன். இந்த மாதிரி இந்த மாதிரி 2 சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவுதான் இருந்துச்சு. அதுல பைனாப்பிளா? ஏய் என்ன திட்டுறான் சொன்னீங்கன்னா திருப்பி காலி பண்றீங்க. என்ன பண்றது? இப்போ வீடியோக்கு வேணும்டா. வேணுமா? வீடியோக்கு வேணும். வர சொல்லிட்டு ஒண்ணு ஊத்திருச்சு. ஒண்ணு வேணுமா? இது உள்ள 4 இருக்கு. ஆமா, எனக்கு ஒண்ணு கொடு. ஏன் சண்டை போடுற? நீ தானே புடுங்குன, நானா புடுங்குனேன்? ஓபன் பண்ணது நானு. நீ சாப்பிடுவியா? வேஸ்ட் பண்ணக்கூடாது. சாப்பிடுவியா? அடுத்த லொகேஷனுக்கு போகலாம். இந்த ஐட்டம்ஸ் நியூட்டல்லா முக்கியமானது ஊறுகாய் வாங்காமட்டான். நீயும் சாப்பிடுவ. இது
நான் சாப்பிட்றது டெய்லி ஊறுகாய் தானே. அட பாதி கேட்ட நீ தான் வேணான்னு. வெறும் சோறு வச்சுட்டு போயிடுவோம். பாவம் ஏதோ ஊறுகாய் சாப்பிடுவோம்ல. கச்சப்பு எல்லாம் பாருங்க, நீங்க எல்லாம் பாருங்க, இது அத்தனையும் பாருங்களேன். நான் தொட முடியுமா எதனா? எல்லாம் ஐட்டம் தான். அது முடிஞ்சிச்சா? அடுத்துதான் நம்மளோட ஐட்டம். அடுத்து வேற இதுக்கு போகலாம். மொகு மொகு நல்ல நல்லா முக்கு முக்குன்ற மாதிரி மொகு மொகு. அது குடிச்சு பாரு. மேங்கோ வாங்கி இருக்கு பாரு. எப்படி நடுவில் ஒன்று வருதா? கோகோனட் இந்த இளநீர் பாயாசத்துல வருது, அது மாதிரி போட்டுருப்பான். ஆமா, செம்மையா இருக்கும். செம்மையா இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இல்லையா? நல்லா பிடிக்கல. சாதாரண மேங்கோ ஜூஸே நல்லா இருக்கும்டா. வெச்சிரு மரியாதையா. மோகு அசிங்கப்பட்டாத. சரி, மோகு ஃபேன்ஸ் வந்து நிச்சிருவாங்க. அப்புறம் ஃப்ரூட்டி வாங்கி வந்து கொடுத்து பாரு எப்படி குடிக்கிற மாதிரி. அது நல்லா இருக்கா உங்களுக்கு? ஜூஸ் ரோஸ் மில்க் எசன்ஸ், நன்னாரி. இது என்னது? இது எனர்ஜி ட்ரிங்க். எனர்ஜி ட்ரிங்கா? இது வந்து டீ. சாக்கோ ஸ்டிக்ஸ் இதெல்லாம் வந்து ஒன்று கூட நாங்கள் தின்றது இல்லைங்க. அநியாயமா இருக்கு. சரி, இந்த டூர் முடிஞ்சு போச்சு. அடுத்து இந்த டூர் போலாமா? எங்க வாளுக்குள்ளையா? அடுத்த ஏரியாவுக்கு போலாமா? போலாம். எவ்ரிடே ஃப்ரெஷ் பால் எல்லாம் அவங்க டிபார்ட்மெண்ட். நீ தான் சொல்லணும். பால் தயிர் எல்லாம் வைக்கலாமா இங்க? அதுக்கு அடுத்து கீழ் ரோ பாருங்க. இது எங்களுக்கு பிடிச்சதா நீங்களே சொல்லுங்க. ஏடா ஒன்று காணோம் வாயில. அடப்பா, ஆல்ரெடி போட்டியா வாயில? இது பண்ற அலம்பல் இருக்குது பாரு. கொஞ்சம் நெஞ்ச அலம்பல் இல்ல. புட்டிங். அப்பா சாப்பிட்டு வச்சுடா. மாம்பழம் பிடிக்காதவங்க யாருன்னா இருப்பாங்களா? பலாப்பழம் பிடிக்காதவங்க யாருன்னா இருப்பாங்களா? ஐயோ பா இருப்பாங்க. இதோ இருக்கியா? அதான் பாக்குறேன். சீத்தாப்பழம் அது பிடிக்குமா? என்னது ஸ்மூத்து? ஸ்மூத்தா இருக்குமா அப்படியே? ஜூஸ் போட்டு பார்க்கலாமா? காமிக்க வந்திருக்கியா குடிக்க வந்திருக்கியா? சாகல குடிச்சிடலாம். எடுத்துக்கோ. லிச்சி மில்க் ஷேக். இதெல்லாம் மில்க் ஷேக்கு எல்லாம் வச்சுக்கிறாரு. இங்கே பாருங்களேன், ஒருத்தர் லண்டன்ல இருந்து வந்தாங்க. அவங்க வந்து சாக்லேட் கொடுத்தாங்க. எங்களுக்கு எல்லாமே வந்து மலேசியால கூப்பிட்டாங்க, ஜெர்மன்ல கூப்பிட்டாங்க. இது பாருங்க, லண்டன்ல கூப்பிட்டாங்க. லண்டன்ல இருந்து கூப்பிட்டாங்க. ஆனா லண்டன் சாக்லேட் தானே இது? அப்புறம் என்ன சும்மாரு. அடுத்த ட்ரே தான். அடே கையெடு. ஐயோ ஏன் இந்த டார்க் சாக்லேட் வாங்கி வச்சா உனக்கு ஆகாதடா? பரவாயில்ல, அப்ப கூட நான் இதை எடுத்துக்கிறேன். பாருங்க, இது எனக்கு வேணும். எடுத்துக்கோ. எதுவுமே எனக்கு பிடிக்காது. எனக்கு இது பிடிக்கண்டா ரொம்ப. டைரி மில்க் உனக்கு தான் வாங்கணும்பா. டைரி மில்க்கு சான்ஸே இல்லை எனக்கு. நான் 5th ஸ்டாண்டர்ட் படிக்க சொல்ல பலகையா சாப்பிடுவேன். இது வந்து யார் வந்தாலும் வந்து கொடுக்கலாம்ல, அதுக்கு தான் வாங்கினது. யார் வந்தாலும் கொடுக்கலாம். இந்த தானே பேய் வந்துருச்சு, அதுக்குள்ள வந்துருச்சு பாரு. இப்பவே பாரு ஒன்னொன்னையா எடுத்து ஜெர்மன்ல இது மட்டும் எடுத்துக்கிறேன்பா. ஓகே, இது வச்சிடலாமா? எவ்வளவு இருக்கு? டூர் போடுறீங்களா நீங்க? ஆமா. மொத்த டைம் இந்த ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்கும் தான் எனக்கு தெரியுமே. சும்மா அதெல்லாம் சொல்லாத. இதுல ஒண்ணு இது இருக்கும், இதுல ஒண்ணு இருக்கும். அதெல்லாம் நாங்க அவங்க எங்களுக்கு சொல்லிட்டோம். நாங்க எதுவுமே ஒளிவு மறைவு இல்ல, கரெக்டா சொல்லிட்டோம். தள்ளிப்போ, நீ வந்து எங்களுக்கு காரி முடிய தேவையில்ல. சீன் போடாதீங்க. சரிடா, இது காலியா இருக்கு. இங்க வந்து என்ன வச்சுக்கலாம்னா, மாவு அரைப்பாங்க. அந்த மாவு அரைச்சாங்கன்னா ஒரு வாரத்துக்கு அரைப்பாங்க. ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். இப்போ இந்த பெருசா வேற ஆயிடுச்சா, 10 நாளைக்கு வச்சுக்கலாம். அது புளிச்சு போய் மவன அந்த புளிப்பு போறதுக்கு என்னென்ன போடணுமோ அதெல்லாம் அதுல போட்டு அந்த மாவு ஆகிற வரைக்கும் இது பண்ணிட்டு இருப்போம். அந்த மாவுல செஞ்சது சாப்பிட்டு நல்லா தான் இருந்தீங்க. பாண்டிச்சேரி போய் ஒரு சப்பாத்தி சாப்பிட்டு படுத்துக்கினீங்க. அப்படி அது எப்பனா ஒரு தடவை அப்படிதான் ஆகும். அப்போ எங்க மாவோட அதுக்கப்புறம் இப்ப பாத்துங்க, நல்லா அழகா இருக்கு. இதுக்கப்புறம் சாம்பார் வைப்பாங்க. அந்த சாம்பார் வந்து 3 days வச்சுக்கலாம். சாம்பார் 3 days வச்சுக்கலாம். ரசம் 3 days வச்சுக்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா அலுமினிய சட்டியில இருந்து அந்த டிபார்ட்மெண்ட் இங்க எல்லாமே அதுதான் இருக்க போகுது. இது கூட வச்சுக்கலாம். 4 நாளைக்கு முன்னாடி பண்ணது. இப்போ கீழே வந்து வெஜிடபிள்ஸ் வாங்கி வரணும், அடுக்கணும். அது பிரகாரம் அதை விட பாருங்க, எங்க வீட்டுல எப்பவுமே கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் மைசூர் பாக் எப்பவுமே இருக்கும். ஸ்வீட்டா இருக்கும் எப்பவுமே. நாங்கள் ஸ்வீட் எடு கொண்டாடு தான் எங்க வீட்டில். எங்கள் ஃபேமிலியே அப்படிதான் பாருங்க.
அப்படி திரிக்கிற ஸ்வீட் கொண்டாடுக்கு காரத்தை கொடுத்தாயிட்டா ஆசையா வந்து தரப்பேன் பாதாம் மைசூர் பாக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னு ஓப்பன் பண்ணா பச்சை மிளகா. இந்த பேரண்ட்ஸ்ல திருந்தவே மாட்டீங்களா? அந்த டப்பால இருந்தா உங்களுக்கு பச்சை மிளகா வைக்கணும். பச்சை மிளகா இல்லாம சமையல் பண்ணுவியாடா நீ? அதே அந்த டப்பால வச்சு ஏமா அது அழகா இருக்குல்ல, அழகா இருக்குல்ல. 20 days இருக்கும் பாத்தியா? தெரியாதா உங்களுக்கு? அந்த பச்சை மிளகா பின்னாடி இருக்கு தெரியுமா அந்த காம்பு, அதை கிள்ளிட்டு நீங்க தண்ணியில கழுவிட்டு வச்சுட்டீங்கன்னா 20 நாள் இருக்கும். நாங்க டிப்ஸ் தரோம். சமையல் டிப்ஸ். ஆமா, எவ்வளவு பெரிய டிப்ஸ் தெரியுமா இது? இது முடிஞ்சு போச்சா? இதுதான் பிரச்சனையே. இங்கதான் ஆரம்பிக்குது பிரச்சனை. என்னன்னா கொக்கோக்கு சிக்கன் எப்பவுமே ஸ்டாக் இருக்கும். அடுத்து இது பாருங்க எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கேன், நீங்களே பாருங்க. இது வந்து எனக்கு திட்டுவாங்க, என்ன பண்ணியிருக்கேன்னு. இங்கே பாருங்க, மோமோக்கும் மைலோக்கும் நீ லடாக் டூர் தான் போவியா? நீ அடிக்கிற மாதிரி தெரியுது. இந்த மாதிரி நீ பாத்திருக்கியா? நான் ஒண்ணுமே இருக்காது. உனக்கே தெரியும் எங்க ஃப்ரிட்ஜ். அது நல்லா இருக்கு. அரி நீயே சொல்லு. அரி எந்த ஃப்ளேவருமே நல்லா இல்ல, பட் வந்து ஆரஞ்சு செமையா இருக்கும். லிச்சி நல்லா இருக்குமே. லிச்சி நல்லா இருக்குமா? எந்த டப்பா? அதான் வசதியா இருக்கு. இது வந்து ஃப்ரோசன் ஃபுட், எல்லாமே ஃப்ரோசன் ஃபுட். நான் வெறும் கடையில மட்டும் தான் பாத்துர்க்கேன். நாங்க வைப்போம்ல ஒரு ஃப்ரிட்ஜ்னா அதெல்லாம் இருக்கணும்னு இருக்கிறது தான பாது. இருக்கணும், எப்பவுமே இருக்கணும். அதெல்லாம் இருக்கணும்பா. பண்ணல வை. ஓகே, இங்க பாரு. இது பாத்தியா? இது கிடையாது, 2 in 1. இங்க வா, அப்படி வந்து பாரு. ஓ கண்ணாடியுமா? கண்ணாடியுமா இல்ல, கண்ணாடி தான் இது, ஃப்ரிட்ஜ் இல்ல. ஆனா நீ லடாக் டூர்ல இங்க பிரியாணி குக் பண்ணதை விட இந்த முடி எப்படி பண்ணது தான் அதிகம். காத்து, அவ்வளவு காத்து. முக்கியமானது விட்டீங்க. 10 நாள் மேட்ரு. இது புளிச்சு போயிடாதான். தொடச்சுங்க. பரவாயில்ல, தொடச்சுக்கலாம். அப்பா ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுடா. பொடி சுத்தி டூர் இல்லையா? டூர்ல ஆமா, அந்த ஜூஸ் குடிப்போம். எடுத்து ஃப்ரிட்ஜ்னா இப்போ நான் காமிச்சல்ல அப்படிதான் இருக்கணும் வருஷம் ஃபுல்லா. ஆனா நாளைக்கு வந்து பாருங்க எங்க ஃப்ரிட்ஜ் வேற மாதிரி இருக்கும். எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்னு ஆயிடும். காமிக்க வேணாம், எம்பாரசிங்கா இருக்கு. அவ்வளவுதான், டூர் வந்துச்சா? டூர் முடிஞ்சு போச்சு, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. ஜூஸ் குடிச்சிட்டல, அவ்வளோதான். வெளியே எதுவும் வாங்கி கொடுக்க மாட்டேன். ரொம்ப என்ஜாய் பண்ணி இந்த டூர், ஃப்ரிட்ஜ் டூர்ல இருந்து வெளியே வந்துட்டோம். இது ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குணா, பாலாஜி, தேவி, ஹரி அண்ட் அபிராமி. என் பேரை சொல்லும் போது மட்டும் ஒரு பாஸ். அண்ட் கொக்கோ மோமோ மைலோ விட்டேன். மோமோ மைலோ முடிஞ்சிச்சா? அடி